Hi guys, இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறது Zebronicsல தண்டர் ஒயர்லெஸ் ஹெட்ஃபோன். வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு Zebronics தண்டர்போல்ட் ஒயர்லெஸ் ஹெட்ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ரெட் கலரில் செம்மையாக இருக்குது. ரெட் அண்ட் பிளாக்கு நல்லா இருக்குது. ஓகே, பவர் ஆன் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. கால் கட் பண்ணுற மாதிரி 3.5mm ஜாக்கு, மைக்ரோ யூஎஸ்பி, வால்யூம் அப் டவுன், ப்ளே பாஸு, எஸ்டி கார்டும் போட்டுக்கலாம் போல இருக்குது. ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி. ஓகே, கம்ஃபர்டபுளாக இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது ரெண்டு பக்கமும். ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டோம். எப்பவும் போல தான் யூசர் மெனு என்ன படிச்சுக்கலாம் தெரிஞ்சவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3.5mm ஜாக்கு, ரெண்டுமே மெயில் பாயிண்ட் தான். மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜ் போடுறதுக்காக. ஓகே ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. தேங்க்யூ.